பிரபாடாக்ஸ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட மேப் ஷேப் யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஸோ எல்லாருக்கும் ஸ்கூல்லேருந்து பார்த்த ஒரு ஷேப் தான், எல்லாம் கிளியராக ஞாபகம் இருக்கும். மைண்டில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த ஷேப்பில் இங்கே தான் சென்னை இருக்குது அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 490 கிலோமீட்டர் தொலைவில் தான் காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படிங்கிறது நேற்று நைட்டு வரைக்கும் இருந்துட்டு இருந்தது. ஸோ அதனால தான் சென்னையில் அந்த அளவுக்கு நேற்று மழை அப்படிங்கிறது பேஞ்சிட்டு இருந்தது. நம்ம சரியாக சொல்லணும் அப்படின்னா, சென்னையிலேருந்து கிழக்க தென்கிழக்க கொஞ்சம் கீழே தள்ளி 490 கிலோமீட்டர்ல இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படிங்கிறது இருந்தது. நேத்தி நைட்டு இந்த தாழ்வு நிலை என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கு. தாழ்வு நிலையிலேருந்து அந்த இடம் டெவலப் ஆகுது அப்படின்னா தாழ்வு மண்டலமா மாறும். இன்னும் அது ஹெவி ஆகுது அப்படின்னா அது புயல், அதிதீவிர புயல் அப்படிங்கிற விஷயம் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நைட்டு தாழ்வு மண்டலமா மாறி இருக்குல்ல, அது புயலா மாறுமா அப்படின்னா மாறாது அப்படின்னு தான் இது வரைக்கும் இது பத்தி ஸ்டடி பண்ணக்கூடியவங்க எல்லாருமே சொல்றாங்க. மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து வெளியிடக்கூடிய செய்திகள் எல்லாமே இது தாழ்வு மண்டலமா தான் இருக்கும், இது புயலா மாறாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அது வரைக்கும் சென்னையில இருக்கவங்க ஒரு பெருமூச்சு விடலாம், இது புயலா மாறாது அப்படின்னு. ஆனா என்ன இன்னொரு பிரச்சனை இதுல உருவாயிருக்கு அப்படின்னா, இந்த தாழ்வு மண்டலம் இருக்குல்ல, ஒரு தாழ்வு மண்டலம் உருவாகுது அப்படின்னா அது அப்படியே மூவ் ஆயிட்டு அந்த அந்த பகுதியை ஒட்டியே மேலே போயிட்டு ஆந்திரா இல்ல ஒரிசா அப்படி அந்த சைடு போயிடலாம். பட் இந்த தாழ்வு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் இது நாளைக்கு காலையில இல்ல நாளைக்கு மதியம் சென்னை, ஆந்திரா, தென்னாந்திரா, நெல்லூர் இந்த பகுதியில தான் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவா எந்த இடத்த கரையை ஒரு தாழ்வு மண்டலமோ ஒரு புயலோ கடக்குதோ அந்த இடத்த பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும், மழை அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். ஸோ இந்த தாழ்வு மண்டலம் சென்னையை ஒட்டி ஆந்திரா இந்த பகுதியில் கரையை கடக்குது அப்படின்னா கண்டிப்பா அங்க பெரிய அளவுல பாதிப்பு இருக்கும், பெரிய மழை இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ தாழ்வு நிலையா இருந்த வரைக்கும் பெருசா காத்து அப்படிங்கிறது இல்லை. தாழ்வு மண்டலமா வரப்போ அதோட காத்தோட வேகம் அப்படிங்கிறது ஒரு 45 to 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே புயலா மாறுச்சு அப்படின்னா அந்த காற்று வேகமும் இன்னும் அதிகமா இருக்கும், அந்த பாதிப்பும் அதிகமா இருக்கும். பட் இப்போதைக்கு புயலா மாறுவதற்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேபி அந்த தாழ்வு மண்டலம் இன்னைய நைட்டோ இல்ல நாளைக்கு காலையிலோ கூட புயலா கூட மாறலாம். பட் இது வரைக்கும் அது தாழ்வு மண்டலமா தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சென்னையில பெருசா மழை கிடையாது, அங்கங்க லைட்டா மழை பெய்யுது, அவ்வளவுதான். பெரிய அளவுக்கு இவங்க சொன்ன அளவுக்கு 5 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை அப்படிங்கிறது பெய்யல, கொஞ்சம் கொஞ்சமா தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு பாக்குறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சென்னையில இருந்த அந்த மழை மேகங்கள் மூவ் ஆகி ஆந்திரா சைடு போயிருக்கு, தென்னாந்திரா சைடு போயிருக்கு. ஸோ நேற்று நைட்லேருந்து நெல்லூர் அந்த பகுதிகளெல்லாம் தென் ஆந்திரா பகுதிகளில் மழை அப்படிங்கிறது சென்னையில் நேற்று காலையில் எப்படி பெஞ்சிட்டு இருந்தது அதை விட அதிகமாக தென்னாந்திரா பகுதியில் மழை அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. சென்னையில் மழை கம்மியாயிருக்கு. இதுக்கு காரணம் அங்கே இருந்த மழை மேகங்கள் மூவ் ஆகி ஆந்திரா பக்கம் போனது தான். ஆனால் அங்கே இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குல்ல, அது அங்கேயே தான் இருக்கு. ஸோ இது மூவ் ஆகி சென்னை வழியாக கரையை கிடக்கிறப்போ சென்னைக்கு பெரிய மழை வரும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கணிப்பு. அது எப்போ மூவ் ஆகும், எப்போ கரையை கடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அது கரையை கடக்கிற வரைக்கும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை இந்த 4 டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் ஆந்திராவில் இருக்க நெல்லூர் பகுதி, இந்த இதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் அந்த மண்டலம் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா அது கரையை கடக்கிற வரைக்கும் இந்த இடங்கள்ல மழை பெரிய அளவுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இது அந்த மண்டலமாவே கரையை கடந்துட்டா பிரச்சனை கிடையாது, புயலா மாறிச்சு அப்படின்னா தான் பிரச்சனை. ஸோ ஓரளவுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னதை விட ஓரளவுக்கு சென்னையில மழை குறைஞ்சு பெய்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இப்போ எல்லாமே கொஞ்சம் மாறிட்டு இருக்கிறதுனால மழை அப்படிங்கிறது கொஞ்சமா குறைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா ஆல்ரெடி சென்னை என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா அவ்வளவு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 30 சென்டிமீட்டர் பெய்யலாம், 35 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதெல்லாம் இப்போதைக்கு ஓரளவுக்கு கம்மியா ஆயிருக்கு. ஒருவேளை அந்த தாழ்வு மண்டலம் இன்னும் வீரியம் அடைஞ்சு வேற மாதிரி மாறினா வேணா இன்னும் மழை அப்படிங்கிறது சென்னைக்கு அதிகமா கிடைக்கலாமே தவிர இப்போதைக்கு பெரிய மழை, அதாவது நேற்று சொன்னாங்கல்ல எல்லாரும், எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் உட்காந்துட்டு இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு சொன்னாங்கல்ல. ஸோ இப்போ அவங்களே சொல்றாங்க அந்த அளவுக்கு மழை அப்படிங்கிறது சென்னைக்கு பெய்யாது, சென்னையை தாக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னன்னா தாக்க வேணாம், தாக்க கூடாது தான், ஓகே. ஆனா இப்போ சென்னை என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி 7 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு பதிவாயிருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மழைக்கே சென்னையில பல பகுதிகள் ஸ்தம்பித்து போய் நிற்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போக்குவரத்து அப்படிங்கிறது அவ்வளவு நெரிசலா இருக்கு, போகவே முடியல. நிறைய இடங்கள்ல வீட்டுக்குள்ளலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. பொதுவா ஒரு 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் ஒரு 3 நாள் 2 நாள் தொடர்ச்சியா மழை பெஞ்சாதான் வீட்டுக்குள்ள தண்ணி வரும் அப்படிங்கிற செய்தியை நம்ம சென்னையில நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா முந்தா நாள் தொடங்கின ஒரு சின்ன மழைக்கே வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இடத்த சுரங்க பாதைகள் தண்ணியில மூழ்கி போயிருக்கு. ஸோ இப்போவே மக்கள் குற்றம் சாட்டுறதை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மழையே தொடங்கலை. சொல்லப்போனா
கரெக்டாக தொடங்கணும் அப்படின்னா இன்னும் மழையே தொடங்கல. அதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போவே வந்து இந்த அளவுக்கு மழை பெய்யுது, இப்போவே எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துடுச்சு அப்படின்னு நிறைய ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இப்போவே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா தரமணி, வேளச்சேரி, அந்த பள்ளிக்கரணை, அப்புறம் புளியந்தோப்பு இந்த பகுதியிலலாம் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு போன வருஷம்லாம் அந்த தண்ணி வர்றது வந்து நவம்பர் மந்த் அதை மாதிரி தான் வந்தது. ஆனால் இப்போ வந்து அக்டோபர் மிட்ல தான் இருக்கும். இப்போவே வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கங்க வள்ளுவர் கோட்டம், டி நகர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுரங்க பாதைகள் எல்லாமே ஆல்ரெடி தண்ணியில மூழ்கி இருக்கு. ஸோ என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னும் பெரிய மழையே வரல. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு ஒரு கொலாப்ஸ் நடக்குது, சென்னையில வந்து இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா நாளைக்கு இந்த மழை வந்து அதிகமாகுது, இந்த தாழ்வு மண்டலம் வந்து ஒரு புயலாலாம் மாறுது அப்படின்னா நம்மளால என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்கவே முடியாது. இது தாழ்வு மண்டலமா இருக்கிற வரைக்கும் அந்த காத்து அப்படிங்கிறது ஒரு 45லேருந்து 60 கிலோமீட்டர் வேகத்துல இருக்கும். ஸோ பிரச்சனை இருக்காது. பட் புயலா மாறுது அப்படின்னா இப்போதைக்கு மழை மட்டும் இருக்கு. புயல்னா காத்தும் அதிகமா இருக்கும் அப்படின்னா எந்த அளவுக்கு அது வந்து அந்த இடத்தையே டேமேஜ் பண்ணும் அப்படின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஸோ சென்னையோட நிலைமை அப்படிங்கிறது இப்போதைக்கு இதாக இருந்துட்டு இருக்கு. சென்னையை ஒட்டி அந்த தாழ்வு மண்டலம் கரையை கிடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் அந்த உள் மாவட்டங்களில் சில ஓரளவுக்கு மழை அப்படிங்கிறது இருக்கும். அது வழக்கமாக சென்னையை ஒட்டி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உள் மாவட்டங்களில் மழை பெய்யுது அப்படிங்கிறது எப்போதுமே நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸோ பெரிய அளவுக்கு இருக்காது. பட் இது இப்படியே இந்த தாழ்வு மண்டலம் கடந்துட்டா பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னா இதை மாதிரி ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா மக்கள் வந்து அது நம்ம தலையெழுத்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஏதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு ஆறுதலா ஏதாவது விஷயங்கள் சொன்னாவோ ஏதோ நிவாரணம் கொடுத்தாவோ அதை வாங்கிட்டு அமைதியா போயிடுவாங்க. பட் இப்போ ஏன்னா வருஷம் வருஷம் படுறாங்கல்ல, வருஷம் வருஷம் கஷ்டப்படுறாங்க, வருஷம் வருஷம் அவங்களுடைய பொருட்கள்லாம் அவங்க திங்ஸ்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போகுது, எல்லாத்தையும் பார்க்குறாங்கல்ல. ஸோ இந்த வருஷம் வீட்டுக்குள்ளே தண்ணி வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தான் நிறைய வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஒரு 2 அடி 3 அடி வரைக்கும் தண்ணி வந்த ஏரியாக்கள்லாம் இருக்குது வேளச்சேரியை ஒட்டி. ஸோ அவங்களே வீடியோ எடுத்துலாம் போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த மக்கள்லாம் என்ன கேட்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஓரளவுக்கு நாம ஏமாந்துட்டு இருக்கோமோ அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்களோ என்னமோ தெரியல, நிறைய கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெலிகாப்டரில் வந்து பால் பாக்கெட்டையும் பிஸ்கட்டையும் வந்து பிச்சை மாதிரி போடுற விஷயங்கள் எங்களுக்கு வேணாம். இதை நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்துட்டோம். ஒரு 5000 6000 பணம் அப்படிங்கிறத கொடுக்குறீங்க, அந்த விஷயம்லாம் எங்களுக்கு வேணாம். ஏன்னா போன வருஷம் என் வீடு இதை மாதிரி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டப்போ நான் 1 லட்ச ரூபா செலவு பண்ணேன். நீங்கள் வந்து 5000 ரூபா கொடுத்துட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டையும் ஒரு பால் பாக்கெட்டையும் மேலே இருந்து தூக்கி போட்டுட்டு ஒரு பிச்சைக்கார மாதிரி முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதே மாதிரி இந்த விஷயமும் செஞ்சு எங்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் மழையே பெய்ய ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எங்க வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்திருக்கு. ஸோ போன வருஷம் இந்த இடத்த இவ்வளவு சீக்கிரமா தண்ணி வரல. இதை விட நிறைய மழை பெஞ்சப்ப கூட எங்க ஏரியாவில் தண்ணி இல்லாம தான் இருந்தது. ரொம்ப அதிகமானப்பதான் தண்ணி வந்தது. ஆனா இப்போ கொஞ்சம் தான் மழை பெஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் தண்ணி வருது அப்படின்னு கேட்குறாங்க. அப்பனா அவங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா போன வருஷம் எங்கேயோ அந்த தண்ணி அப்படிங்கிறது வடிஞ்சு போயிருக்கு, பட் இந்த வருஷம் போகல அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. உண்மையா சென்னையில நிறைய பகுதிகள் அதை மாதிரி மாறி இருக்கு. ஸோ வருஷம் வருஷம் மழை வரும், மக்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லுவோம், ஏதாவது பேசுவோம், திரும்ப வந்து அது அப்படியே வாடிக்கையா இருக்கக்கூடிய விஷயம்தான். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் இருக்கு. பட் மக்கள் இந்த வருஷம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா சின்ன மழைக்கே இந்த அளவுக்கு கோபத்தோட இருக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இன்னும் அக்டோபர் எண்ட்லயோ நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லயோ மழை அப்படிங்கிறது பெருசா வந்தது அப்படின்னா கண்டிப்பா சென்னை மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். எதையாவது ஏன்னா ஏதாவது சரி செஞ்சா மட்டும்தானே அடுத்த வருஷம் தப்பிக்க முடியும். ஸோ அதை நோக்கி அவங்க நகருவாங்க. அதுக்கான நடவடிக்கை, அதுக்கான ரியாக்ஷன் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஈவினிங் இந்த தாழ்வு மண்டலம் வந்து அமைதியா அப்படியே சென்னையை ஒட்டி மழையோட கடந்து போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ அது என்ன இந்த விஷயத்துல என்ன டெவலப்மெண்ட் நடக்குது அப்படின்னு அடுத்து என்ன ஏதாவது டெவலப்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் உங்க கூட ஷேர் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.